தமிழ் காதலன் நண்பர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஹெவல்ஸ் ஸ்டைலஸ் ஜூசர் மிக்சர் கிரைண்டர் 500 வாட்ஸ் வித் 3 ஜார் இதோடைய அன்பாக்சிங் வீடியோவை பார்க்க போகிறோம். இது கிரே மற்றும் ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்குது. அதோடு சேர்ந்து 3 ஜார் நமக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ஸ்டைலிஷ் மாடலில் கிடைக்குது. அதுவும் நம்மளுடைய பட்ஜெட்டில் அந்த பிலோ 5000 நம்ம இதெல்லாம் வாங்க முடியும். இப்போ இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான ஜூசர் மிக்சர் இதுதான். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் 2 பாக்ஸ் இருக்கும். அந்த 2 பாக்ஸில் ஒரு பாக்ஸில் அந்த ஜூசர் மிக்சர் கிரைண்டரும், இன்னொரு பாக்ஸில் அந்த 3 ஜாரும் இருக்கும். நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸு. இந்த காலத்துக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. கூடவே அதை எப்படி பயன்படுத்தணுன்ற மேனுவலும் வாரண்டியும் கொடுக்குறாங்க. 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை வீட்டுக்கே பண்ணுற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கலர் வருது. அதாவது கிரே ஒயிட்ன்றது ஒரு மிக்சர் கிரைண்டரோட கலரு. அதில் பார்த்தீங்கன்னா மெயின் கலர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒயிட் கலர்லேயும் இன்னொன்று பிளாக் கலர்லேயும் வருது. நம்ம பிளாக் கலர் வாங்கியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப ஸ்டைலிஷாக தான் இருக்கும். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 டைப்பில் வருது. அதாவது பெரிய பழத்தை பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷனும், இன்னொன்றில் அதை கொஞ்சம் துண்டு துண்டாக கட் பண்ணி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷனும் வருது. அதுவே விதைகளை தனியாக பிரிச்சிடுது, ஜூஸை தனியாக கொடுத்துருது. அதனால் ஒரு கடையில் போயிட்டு வாங்கி குடிக்கிற ஜூஸை விட இது இன்னும் அற்புதமாக இருக்கும். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கலாம். நாங்கள் பாடி சரவணா ஸ்டோரில் பஜாஜ் ஃபின்சர்வ் இஎம்ஐயில் வாங்கியிருக்கோம். 0 இன்ட்ரெஸ்ட், அதாவது நோ காஸ்ட் இஎம்ஐயில் வாங்கியிருக்கோம். இன்னொரு விஷயம் நான் பார்த்தீங்கன்னா, மற்ற ஜூஸர் கிரைண்டர்லாம் வாங்கினீங்கன்னா அந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் செதறி அடித்து வீட்டையே நாஸ்தி பண்ணிடும். ஆனால் இந்த ஜூஸர் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட கீழே கொட்டாத அளவிற்கு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி 3 ஜாரை கொடுக்குறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நண்பர்களே, நிச்சயமாக இந்த ஹெவல்ஸ் ஸ்டைலஸ் ஜூசர் மிக்சர் கிரைண்டருடைய வீடியோ பிடித்திருக்கும் நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் தமிழ் காதலன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.